வணக்கம். நான் உங்கள் விவேக் வெள்ளதுரை. நவம்பர் 12 பேட்மேன் ஆஃப் இந்தியா சலீம் அலி சாரோட பிறந்தநாளை கொண்டாடுற விதமாக நம்ம யூடியூப் சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பறவையை போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பறவையை பார்க்க போகிறோன்னா, காக்கா எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. வால்காக்கை அப்படின்னு ஒரு பறவை இருக்குது நம்ம ஊர்லேயே. நம்ம தெருவிலேயே எல்லார் வீட்டுக்கிட்டையுமே அந்த பறவை வந்து அடிக்கடி அங்கிட்டு போகும். ஆனால் அது என்ன பறவைன்னு நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். அதுக்கு பேர் வந்து வால்காக்கை. இங்கிலீஷில் அதுக்கு பேர் ரூஃபஸ் ட்ரீப்பை. இதே மாதிரி இன்னொரு பறவையோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.